எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு மை சேனல். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங்கே வந்து குளிச்சுட்டு நல்லா வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டேன். ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணிடலாம், ரொம்ப நாள் ஆச்சு சொல்லிவிட்டு ஃப்ரிட்ஜில் இருக்க திங்ஸ்லாம் எடுத்து வச்சு நல்லா வந்து க்ளீன் பண்ணி ட்ரை பண்ண விட்டுட்டேன். இப்போ வந்து ஃப்ரிட்ஜில் உள்ள திங்ஸ்லாம் நல்லா காய்ச்சதுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டேன். இந்த ஷீட் வந்து நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இப்போ வரைக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போலாம் 2 வீக்ஸாக வந்து லீவ் வந்துடுது. சண்டேனாலே மோஸ்ட்லி லீவாக தான் இருக்குது. சில டேலாம் வந்து டாக்குமெண்ட் அதிகமாக இருந்ததுன்னா பிளான் வந்து வைப்பாங்க. கண்டிப்பாக அன்றைக்கி வந்து ஒர்க் பண்ணி தான் ஆகணும். ஃப்ரிட்ஜில் வந்து எல்லாம் எடுத்து வச்சுட்ருக்கும் போதே வந்து அம்மா வாங்கிட்டு வந்த ரோஸ் வந்து இருந்தது. ரோஸ் வந்து எப்போ தான் காலியாகும்னு தெரியல. நானும் சாமி படத்துக்கு எல்லாம் வந்து வச்சுட்டு தான் இருக்கேன். ஆனால் அது குட்டி குட்டி ரோஸாக இருக்கனால காலியாகிற மாதிரியே தெரியல. எப்போவுமே வந்து ஸ்டாக் இருந்துகிட்டே தான் இருக்குது. தோசை மாவு கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் வந்து எடுத்து வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜில் இப்போ பார்க்குறதுக்கு ஒன்றுமே இருக்காது. ஏன்னா வந்து காய்கறிகள்லாம் இன்னும் வாங்கவே இல்லை. மண்டே மார்னிங் தான் போய் வாங்கணும். 1 வீக்கு தேவையான காய்கறிகள் தான் வாங்குவோம். அதனால் வந்து மோஸ்ட்லி அந்த 1 வீக்லேயே வந்து காயெல்லாம் வந்து ஃபுல்லாகவே காலியாக தான் போய் வாங்கணும். ஃப்ரிட்ஜில் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு 4 லெமன் இருந்தது. ஒரு பாக்கெட் வந்து தயிர். எப்போவுமே வந்து ஃப்ரிட்ஜில் வந்து தயிர் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ பார்க்குறதுக்கு எதுவுமே இல்லாத மாதிரி தான் இருக்குது. கொஞ்சமாக பட்டர் அண்ட் வந்து தேங்காய் வந்து துருவிட்டு சட்னிக்கு அரைச்சது மீதி இருக்காது தான் இருக்குது. இப்போ வந்து எல்லாம் காஞ்சதெல்லாம் எடுத்து வச்சுட்ருந்தேன். அப்போ வந்து இந்த ஃப்ரீசரில் இருக்க திங்ஸ்லாம் வந்து எடுத்து வச்சுட்ருந்தேன். மோஸ்ட்லி வந்து நாங்கள் இதை யூஸ் பண்ண மாட்டோம். அதனால் வந்து தனியாக தான் வந்து வச்சுப்போம். தேவைப்படுறப்போ ஐஸ் க்யூப் வேணும்னா அதில் வந்து வாட்டர் ஃபில் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் வந்து வச்சுப்போம். அந்த மாதிரி தான். இப்போ வந்து பூலாம் வந்து ஒரு பாக்ஸில் வந்து கவரில் வந்து சுற்றிட்டு ஒரு பாக்ஸில் வந்து வச்சிங்க அப்படின்னா ரொம்பவே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மல்லிப்பூலாம் கட்டிட்டு கவரில் வந்து போட்டுட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ரொம்ப நாளாக பட்டர் பன் சாப்பிட்ணுன்னு ரொம்பவே ஆசை. அதுவே வந்து வீட்டில் நம்ம ட்ரை பண்ணி சாப்பிட்ணுன்னு ரொம்ப நாளாகவே டெம்ப்டிங்காகவே இருந்துச்சு. வீட்லேயும் வந்து பன் இருந்தது. சரி ஓகே பட்டர் பன் ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு நானும் என் தங்கச்சி சேர்ந்து தான் வந்து ரெடி பண்ணோம். ரொம்பவே டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருந்தது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலன்னா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அதுக்கு வந்து டேஸ்ட்டுக்கு அடிக்ட் ஆயிடுவீங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. அப்படியே எனக்கு இன்னும் சாப்பிட்டுட்டே இருக்கணும் போலவே இருந்தது. ஒன்றும் இல்லை, நம்ம பன்னை வந்து இந்த மாதிரி 2ஆக வந்து கட் பண்ணிவிட்டு அதில் வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப மாதிரி நீங்கள் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கோங்க. அதை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. டேஸ்ட் அதில் தான் ரொம்ப மெயினான டேஸ்ட்டே இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வந்து ஒயிட் சுகர் ஆட் பண்ணால் கூட இவ்வளோ டேஸ்ட்டில் இருக்குமான்னு எனக்கு தெரியல. தோசை தவாவில் நம்ம பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பன்னை வந்து வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கு மேலேயும் பட்டர் போட்டுட்டு மேலே வந்து சுகர் போட்டுருங்க. இப்போ வந்து திருப்பி போட்டுட்டு உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து 2 தடவையும் திருப்பி போட்டு பரட்டி எடுத்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி சுகர் போட்டுட்டு சர்வ் பண்ணுங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்வெட்டிங்காக இருந்தது. சரி இன்னொரு தடவை போய் பாத் பண்ணிவிட்டு வந்துடலான்னு தான் ஹேர்லாம் வந்து நல்லா வந்து டைட் பண்ணிகிட்டு இருந்தேன். டேயில் வந்து 2 தடவை குளிக்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயந்தான். பட் வந்து அதை நம்ம யாருமே வந்து ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அன்றைக்கி பார்த்திங்கன்னா 1 வீக் ஃபுல்லாக வந்து சும்மா வந்து நசன்னு வந்து ரெயின் பேஞ்சிட்டே தான் இருந்தது. அதிகமாக மழை பெஞ்சால் கூட பரவாயில்ல, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. குளிக்க கூட பயமாக இருக்குது. தண்ணி வந்து ஜில்லுன்னு இருக்குமோ என்ன. நான் அந்த கேட்டகரி தான். குளிக்கிறப்போ ரொம்ப தண்ணி ஜில்லுன்னு இருக்கும், ரொம்ப பயந்துட்டே குளிக்காமலே இருப்பேன். என்ன மாதிரி யாரும் இருக்கீங்களான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களில் எத்தனை பேர் டேயில் 2 தடவை குளிப்பீங்க, இல்லை என்ன மாதிரி சோம்பேறிப்பட்டுட்டு குளிக்க வந்து மலைப்பீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போது குட்டியாக ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ வந்து பார்த்துடலாம். இதை வந்து நான் பர்பிளில் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். டெர்மாகோக் லைகாலிக் ஆசிட் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அண்டர் ஆர்ம் ட்ரீட்மெண்ட்டு. இதை வந்து நம்ம எங்கெல்லாம் வந்து டார்க் ஸ்பேஸ் இருக்கோ அங்கே வந்து நம்ம அப்ளை பண்ணலாங்கிற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தாங்க. எல்லோரும் ரிவ்யூ வந்து நல்லாயிருக்குன்னு சொல்லி தான் நான் ஃபஸ்ட்டு வாங்கினேன். ஆனால் வந்து வாங்கினதுக்கப்புறம் ரொம்பவே வந்து அப்செட் ஆகிட்டேன். ஏன்டா வாங்கணும், மணி வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஏன்னு இப்போவே நீங்களே பாருங்கள். இதை ஓப்பன் பண்ணி ரொம்ப ஈகராக நான் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணேன். பட் வந்து அது ஸ்ப்ரே டைப் தான். ஆனால் வந்து இதில் ஸ்ப்ரே டைப் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க தான், ஆனால் ஸ்ப்ரே மாதிரி ஒர்க் ஆகவே இல்லை சுத்தமாக.
நானும் ஏதோ ஹூக் வச்சு பார்த்தேன். பட் வந்து எதுவுமே பண்ண முடியல. ஆல்ரெடி வந்து ஸ்ப்ரே மாதிரி குடுத்துருப்பாங்க. சில ப்ராடக்ட் வந்து சேஞ்ச் ஆயி வந்துடுச்சா? இல்ல எதுவும் பை மிஸ்டேக்கா என்னன்னு எனக்கு தெரியல. பட் நீங்களே பாருங்களேன். இத ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஸ்ப்ரே மாதிரி நம்ம ப்ரஷ் பண்ணா வரணும். பட் வந்து இதில வரவே வராது. நானும் எவ்வளவோ ப்ரஷ் பண்றேன் பாருங்க. சுத்தமா வராது. இந்த மாதிரி பாட்டில வந்து சாய்ச்சிட்டு இப்படி ஊத்துனா தான் மூடியில இருக்க ஹோல்ஸ் வழியா தான் வந்து நமக்கு வந்து ட்ராப்ஸ் வந்து வரும். இது வந்து பார்க்க கன்சிஸ்டன்சிலாம் வந்து நல்லா தான் இருந்தது. பட் வந்து லைட் வெயிட்டாக நம்ம ஸ்கின்ல வந்து சீக்கிரமாக வந்து அப்சார்ப் ஆகிடும். அண்ட் வந்து ரிசல்ட் வந்து கேட்டிங்கன்னா சுத்தமாக வந்து ஒர்க்கே ஆகவே இல்லை. நம்ம டார்க் ஸ்பேஸில் வந்து அப்ளை பண்ணலாம். நான் 4 வீக்ஸ் யூஸ் பண்ணேன். பட் எந்த ரிசல்ட்டும் வந்து கிடைக்கல. இதுக்கு நீங்கள் நேச்சுரலாக வந்து இந்த மாதிரி உங்களுக்கு க்யூர் ஆகணும் அப்படின்னா பீர்க்கங்காய் நார் யூஸ் பண்ணி பண்ணுங்கள். ரொம்பவே ரிசல்ட் நல்லாயிருக்கும். நான் இதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஹேர்லாம் நல்லா வந்து வாரியாச்சு. இப்போ வந்து ரோஸ் வந்து இருக்கு. அது எப்படியாவது காலி பண்ணிடணும்னு சொல்லிட்டு அதை வந்து ஹேர்லேயே கொஞ்சம் வச்சுட்டேன். இப்போ வந்து பூஜா ரூம்லாம் வந்து க்ளீன் பண்ணியிருந்தேன். எல்லாமே வந்து ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசர் ஆகட்டும் அண்ட் பூஜா ரூமு வீடே நான் வந்து சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணிட்டேன். சண்டே வந்து லீவு. சரி ஓகே நம்ம லீவ் கிடைக்கிறப்பயே வந்து பண்ணிக்கணும்னு சொல்லி அதை தான் வந்து பண்ணிகிட்ருந்தேன். இந்த கார்லண்ட் வந்து நான் வீட்லேயே வந்து ரெடி பண்ணேன். நம்ம வீடியோ ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கலன்னா மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக வந்து பண்ண முடியும். நான் ஃபர்ஸ்ட் டைம் தான் வந்து ட்ரை பண்ணேன். ரொம்பவே வந்து அழகான ஒரு கார்லண்ட் வந்து கிடச்சிச்சு. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஃப்ளவர்னு இல்ல, மல்லியில அண்ட் வந்து உங்ககிட்ட டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருந்தால் கூட பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். மீஷோவில் இந்த குபேர தீப விளக்கு வந்து நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த ப்ராடக்ட் ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வுட்டன் இன்சென்ஸ் ஹோல்டரும் வந்து மீஷோவில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. 2 ப்ராடக்ட்டுமே ரொம்ப ஒர்த்துன்னு சொல்லுவேன். கண்டிப்பாக இதை வாங்கி நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குது யூஸ் பண்ண. இந்த மாதிரி பஞ்சகாவிய சாம்பிராணி வச்சுட்டு நம்ம வந்து இப்படி ஹோல்ட் பண்ணி விட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஸ்மெல்லாக சூப்பராக இருக்கும். அண்ட் வந்து அது மேலே புகை வரும்போதே பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். இது நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்த விலாக் தான். என்னோட பெரிய ஹாப்பினஸ்னால் இந்த மணி பிளான்ட்டு தாங்க. நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கும்போது மோஸ்ட்லி வந்து இதை தான் பார்த்துட்டே இருப்பேன். அது என்னமோ தெரியல. இது ஒவ்வொரு செடியாக குட்டி குட்டி செடியாக க்ரோத் ஆகி வரும்போது நமக்கு மனசுக்குள்ளேயே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதுவும் என்னோடய சிஸ்டம் பக்கத்தில் இந்த கப்பில் வந்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் ஒரு குட்டியாக வந்து ஒரு லீஃப் வந்திருக்கு இப்போ தான். ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இது புதுசாக வந்து க்ரோத் ஆகி வரும்போது நம்மளே அறியாமல் நமக்குள்ளேயே ஒரு சந்தோஷம் வரும். உங்களுக்கு அந்த மாதிரி அனுபவம் இருக்கான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மார்னிங் வந்து அம்மா ஒர்க்குக்கு கிளம்புனனால சிம்பிளாக வந்து லெமன் ரைஸும் அண்ட் வந்து அப்பளம் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து மதியம் போல் கார வடையும் பண்ணாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். அம்மா பண்ணுறதுலேயே எனக்கு பிடிச்ச வடைனா அது கார வடை தான். மெதுவடையும் நல்லாயிருக்கும். பட் வந்து எனக்கு இந்த வடை தான் ரொம்ப ரொம்ப ஃபேவரெட். இப்போது நம்மளோட ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசருக்கு ஆளுங்க வந்தாச்சு. அதாவது நம்ம வெஜிடபிள்ஸை வந்து ஃபில் பண்ண போகிறோம். ஃப்ரிட்ஜ் வந்து நம்ம எம்ப்டியாக பார்க்கும்போது எப்போவுமே நல்லா இருக்காது. ஃப்ரிட்ஜில் வந்து நிறைய திங்ஸ் வச்சு வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ்லாம் வச்சு பார்த்தோம்னா நமக்கு மனசுக்கும் நிறைவாக இருக்கும். ஏதோ பார்க்க வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து அம்மா வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் சொன்னேன் இல்லையா முன்னாடியே 1 வீக் தேவையான வெஜிடபிள்ஸ் தான் வாங்குவோம். நிறையலாம் வாங்க மாட்டோம். அதுவே வந்து 1 வீக்கில் முடிக்கிறதே கஷ்டமாக இருக்கும். சில டைம் வந்து சப்பாத்தி, பூரி, இட்லி இந்த மாதிரி டிஃபன் ஐட்டம் மோஸ்ட்லி போயிடுமா, அதனால் வந்து காய்கறிகள் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக வாங்குறதே எங்களுக்கு போதுமானதாக இருக்குது. ரொம்ப சிம்பிளானது தான். ஆல்ரெடி லெமன் இருக்கு. அம்மா வந்து லெமன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அண்டு லேடீஸ் ஃபிங்கர் வாங்கிட்டு வந்திருக்காங்க. புடலங்காய், இஞ்சி அண்ட் வந்து அவரைக்காய், கொத்தமல்லி தழை, மோஸ்ட்லி கொத்தமல்லி, புதினா வந்து வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். அண்ட் வந்து வாழைப்பூ, வாழைத்தண்டு வீக்லி ஒன்ஸ் வந்து சேர்த்துப்போம். அப்புறம் வந்து மிளகாய் பஜ்ஜிக்கு போடுற மிளகாய் ஏன் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு தெரியல. நான் வந்து குடமிளகாய் தான் வாங்கிட்டு வர சொன்னேன். அம்மா மாற்றி எதுவும் வாங்கிட்டு வந்துட்டாங்களான்னு தெரியல. இப்போ வந்து இது எல்லாமே ஒரு கவரில் வந்து தனித்தனியாக செப்பரேட்டராக போட்டு வந்து நம்ம கட்டி வந்து வச்சிடலாம். எனக்கு வந்து மோஸ்ட்லி எல்லா திங்ஸுமே ப்ராப்பராக இருக்கணும். ஏதாவது ஒரு திங்ஸ் எடுக்கிறோன்னா அதை அந்தந்த ப்ளேஸில் வந்து வச்சிடணும். அது மற்றவங்க அதை கேர் பண்ணிக்கலைனாலும் நான் வந்து போய் எடுத்து வச்சுருவேன். அவங்க வைக்கலைனாலும். இந்த மாதிரி உங்ககிட்டயும் ஹேபிட் இருக்கான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து நல்ல ஹேபிட் தான்.
ப்ராப்பராக நம்ம இருக்கணும், ப்ராப்பராக வந்து எல்லாமே நம்ம பார்க்குற இடம் ஃபுல்லாக வந்து ப்ராப்பராக இருக்கணும்னு நினைக்கிறது வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம வந்து மற்றவங்கக்கிட்டேயும் சொல்லணும். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி மாதிரி தான். இந்த மாதிரி பாசிட்டிவாக நம்ம சொல்லும்போது அவங்களும் வந்து அந்த மாதிரி இல்லைனா கூட சேஞ்ச் பண்ணிப்பாங்க. இப்போ பாருங்க, நம்ம ஃப்ரிட்ஜ் வந்து ஓரளவுக்கு பார்க்குற மாதிரி இருக்குது. ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு இன்னும் தோசை மாவுலாம் அரைச்சி வச்சோன்னா இன்னும் நம்ம ஃப்ரிட்ஜ் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். நைட்டு வந்து என் தங்கச்சி வந்து மருதாணி வந்து பறித்து வந்து அரைச்சிருந்தா. அவள் வச்சுட்டு மீதி கொஞ்சம் இருந்தது. சரி, என்னை வச்சுக்க சொல்லி சொன்னா. எனக்கு இன்னொரு கையும் வந்து பழுத்துரும், நீயே வச்சு விட்டுரு அப்படின்னு சொன்னேன். அப்போ வந்து எனக்கு சுத்தமாக எந்த ஐடியாவும் இல்லை. ஏதாவது ஒரு டிசைன் போட்டு கூட நான் அதுக்கு மேலே வந்து அப்படியே வைக்கிறேன்னு சொன்னேன். அப்போ எனக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு டிசைனை வந்து போட்டேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. நான் மோஸ்ட்லி வந்து மருதாணி தலையாக வந்து பறித்து வந்து அரைச்சிட்டு அந்த மாதிரி தான் வைப்பேன். பட் வந்து நான் மெஹந்தி வந்து சூப்பராகவே போடுவேன். எனக்கே வந்து இந்த மாதிரி அரைச்சி வைக்கிறது தான் பிடிக்கும். இந்த மாதிரி யாரும் இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோவுக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ விலாகில் பார்க்குறேன். பாய்.